हाय, दिस इज रहमान फ्रॉम तमिल ट्रेडिंग। सो इनके और लॉन्ग टर्म इन्वेस्टमेंट स्ट्रेटजी वन पाक पोरो, अद पेड स्ट्रेटजी दा फ्री आ உங்களுக்கு சொல்லலாம் அப்படிங்க। ओके, फर्स्ट நம்ம அதுக்கு இன்டிகேட்டர் ஒன்னு ऐड பண்றோம், CPR by KGS। அது நம்ம ரெடி வீடியோலயே உங்களுக்கு சொல்லிப்பா அந்த இன்டிகேட்டர் எப்படி ऐड பண்ணனும் அப்படினு சொல்லிட்டு। सो आड पड़को सेटिंग्स नम्बर से स्टल रिमूव पड़ो डिफाल टिका रिमूव पड़े नम्बर वीकली पिवोट अब मट से पड़ी ब्लैक कलर माता सर्कल चूस पड़ी सो ओके इंडिकेटर इप्डा काटो। ओके, सेकंड नम्बर आड पड़पो सूपर ट्रेंड। ओके, सूपर ट्रेंड इंडिकेटर आड पड़े सेटिंग्स एटीआर वो टेन फैक्टर टू अब वे नम ओके सूपर ट्रेंड अंड सीपीआर बाय केजीएस रे इंडिकेटर वह एंट्री अंड एक्सिट एपी नम्बर पाकन अब आलरे ना बैक टेस्ट पड़े सो ना उटे। ओके, ना वो एक्सिस बैंक स्टॉक डे कैंडल वो वो लॉन्ग टर्म ट्रेडिंग बट फिक्स्ड प्रॉफिट बुक पड़े। ओके, मीन 1:2 रेशियो नम्बर प्राफिट बुक पड़ो। ओके, सो ना बैक टेस्ट वो 2020 जून ना एड़े एंट्री रूल्स ना इनको एक्सप्लेन पड़े। ओके, फर्स्ट नम्बर एपो एंट्री आगो अब अंत ब्लैक सर्कल सीपीआर सीपीआर वीकली सीपीआर डाउन इं वी लास्ट वीक वी डन आीको इं कुछ स्लेटी अप वीक डन आके नेरोवा डन आ इंगेन फॉल आई इंगेन राइज आई सो इतमी लास्ट वीकलें फॉल आई नेक्स्ट वीक राइज आई सो ना डाउन के अपरा वी शेप इप्ली वीकली सीपीआर वंदर नम्मे एंट्री एड़कनु फर्स्ट गुड्स प्रीवियस वीक वीक डाउन वीक राइज आई। ओके, फर्स्ट रूट्स अब नम्बर सीपीआर के मेल प्राइस क्लोज आगे सीपीआर के मेल प्राइस क्लोज आमो सूपर ट्रेंड नमक बाय सिग्नल सो बाय सिग्नल इंतरची वीकली सीपीआर के मेल प्राइस क्लोज बट नम्बर ट्रेड एंटर आना एंटर आगकूड़ा लास्ट वीको इत वी डन सो एंट्री को सूपर ट्रेंड कंटिन्यू आटे इतल सीपीआर वो लास्ट वीको वीक इनक्रीस सूपर ट्रेंड ग्रीन प्राइस मेल क्लोज आोल नम्बर एंट्री आगो इतना नम्बर फर्स्ट एंट्री स्टॉप लॉस इोल। ओके, स्टॉप लॉस वो मारे फॉलो पड़वा सूपर ट्रेंड वे फॉलो पड़वा अंतमी बट वो नम्बर प्राफिटबा वो अब नम्बर फिक्स्ड रेशियो 1:2 रेशियो नम्बर स्टॉप लॉस सेट पड़ा दा इले नम्बर रोम लांग टर्म वेट पड़ा प्राफिट बुक पड़े नम्बर अत ट्रेड एंटर आगे। ओके, कैंडल वो डे कैंडल अब क्लोस नम्बर एंटर आगो इतना मार्केट क्लोस आगे टाइम नम्बर एंटर आगो और 3:15 अंत टाइम एंटर आगो। ओके, डेलीवरी एड़ो स्टॉप लॉस नम्बर ये वेना सीपीआर सीपीआर नम्बर स्टॉप लॉस वे इनके सीपीआर वो रोम क्लोसा प्रीवियस वीक सीपीआर नम्बर स्टॉप लॉस वेकला सो अंत स्टॉप लॉस वेक नम्बर रिस्क अब नम्बर पाकन सो नमक वो 5% रिस्क नम्बर पड़े कैपिटल 5% रिस्क इनके स्टॉप लॉस हिट आचा 5% लॉस आगे काटे सो अब नम्बर प्राफिट वो नम्बर 10% को 5.3% रिस्क 10.7% प्राफिट टारेट सेट पड़ो 1:2 नम्बर फिक्सडा वेको सो नम इतने एंटर आई नेक्स्ट डे प्राफिट पे नेक्स्ट डे प्राफिट पे अब मार्केट डन आम पी केर पड़कू नम्बर स्टॉप लॉस वो एंटर पड़े नम्बर विटो। ओके, अब मार्केट वो 3-4 डेस मार्केट रोम क्लोस इनकी टारेट हिट आदमी वीक्स वह टारेट हिट मार्केट डन सो 5% रिस्क 10% प्राफिट बुक पड़ो। ओके, नेक्स्ट एंट्री एप कहेंगे अदक नम्बर एंटर आगल मार्केट अब नेक्स्ट एंट्री ना इंपनिक मार्केट वो तुर ना वेट पड़े सो मार्केट इतना सूपर ट्रेंड कंटिन्यू आटे मार्केट
டவுன் ஆகிட்டு ப்ரைஸ் வந்து நல்லா டவுன் ஆகிட்டு ஃபால் ஆகிட்டு டவுன் ஆகி இந்த இடத்துல பாருங்கள் இந்த சிபிஆர் இங்கே இருக்குது. மார்க்கெட் மேலே ஃபால் ஆகி சிபிஆருக்கு கீழே க்ளோஸ் ஆகிட்டு திரும்ப இந்த சிபிஆருக்கு மேலே மார்க்கெட் க்ளோஸ் ஆகிறப்போ நம்ம என்ட்ரி எடுக்கலாம். சூப்பர் ட்ரெண்ட் ஸ்டில் க்ரீனில் கண்டினியூ ஆச்சுன்னா நம்ம செகண்ட் என்ட்ரி எடுக்கலாம். ஸோ அதேமாரி மார்க்கெட் சிபிஆருக்கு கீழே க்ளோஸ் ஆகிட்டு ரெக்கவர் ஆகி மேலே வந்து இந்த சிபிஆருக்கு மேலே க்ளோஸ் ஆகிருக்கு. ஓகே, ஸ்டில் ட்ரேட் கண்டினியூ ஆகிட்டு இருக்கிறதுனால இந்த இடத்துல ட்ரேட் என்ட்ரி எடுக்கிறோம். ஸோ ரிஸ்க் வந்து பார்த்தா 3%, ப்ராஃபிட் 6% வச்சேன். ப்ராஃபிட் வந்து ஹிட் ஆகிருக்கு. 6% அப்படின்றது 8-9% அளவுக்கு ப்ராஃபிட் கிடச்சிருக்கு. ஸோ நேரத்து சூப்பர் ட்ரெண்ட் டவுன் ஆனதுக்கப்புறம் நமக்கு என்ட்ரி எதுவுமே கிடையாது. அடுத்த என்ட்ரி எப்போ வருது பாருங்கள் இந்த இடத்துல. ஸோ சூப்பர் ட்ரெண்ட் டவுன்லே இருந்துகிட்டே இருக்குது. இந்த இடத்துல சூப்பர் ட்ரெண்ட் க்ரீன் கொடுத்துருது. அப்போது நம்ம ப்ரீவியஸ் வீக்கோட இந்த வீக்ஸ் கொஞ்சம் ஹை பாயிண்ட் சம்திங்கில் இது வந்து ஹையில் வந்திருக்கு. க்ளோஸும் இதுக்கு மேலே வந்திருக்கு. ஸோ என்ட்ரி இந்த இடத்துல எடுக்கிறோம். ரிஸ்க் வந்து 5% வந்து, ப்ராஃபிட் டார்கெட் 10% வைக்கிறோம். 3 days டார்கெட் ஹிட் ஆகிடும். ஸோ மார்க்கெட்லேயே நம்ம எக்ஸிட் ஆகிடும். அடுத்த என்ட்ரிக்காக நம்ம வெயிட் பண்ணுவோம். ட்ரெண்டு டவுன் ஆனால் எங்கெல்லாம் இங்கேயுமே என்ட்ரி எடுக்க மாட்டோம். ஓகே, இந்த இடத்துல பாருங்கள் இங்கே நான் மறுபடியும் ட்ரா பண்ணுறேன். இங்கேன்னு வீக்ஸ் இங்கே டவுன் ஆகிட்டு திரும்ப இங்கே அப் ஆகிருக்கு. வி ஷேப்பில் வந்திருக்கு வீக்லி சிபிஆர். ஓகே, ஸோ அது வந்துச்சுனாலே நமக்கு வந்து என்ட்ரி இங்கே எடுக்கணும்னு அர்த்தம். சூப்பர் ட்ரெண்டாக அதுக்கு ப்ரீவியஸாக நமக்கு வந்து க்ரீன் கொடுத்துட்டதுனால இந்த கேண்டலில் நம்ம என்ட்ரி எடுத்திருப்போம். இந்த இடத்துல ஸ்டாப் லாஸ் வச்சா ரொம்ப நேரவாக இருக்குது ஸ்டாப் லாஸ் அப்படின்றதுனால ஸ்டாப் லாஸை கொஞ்சம் ரிஸ்க்கை ஹை ரிஸ்க்காக எடுத்துக்கிறோம். பாருங்கள் 5%. அதே ஸ்டாப் லாஸ் வந்து இந்த இடத்துல வச்சுன்னா வெறும் 2% தான் ரிஸ்க் இருக்கும், 4% ப்ராஃபிட் வரும். ஸோ ப்ரீவியஸ் இதில் வச்சுட்டா ரொம்ப க்ளோஸாக இருந்துச்சுன்னா ப்ரீவியஸில் வச்சிடலாம். அப்படி வைக்கிறப்ப இது 2% அப்படின்னு 10% ப்ராஃபிட் இந்த டார்கெட்டும் ஹிட் ஆகிருக்கு. ஒரு 2 weeks ஹிட் ஆகிருக்கு. ஓகே, இது எல்லாமே டே கேண்டில் அப்படின்றதுனால என்ட்ரி அப்படி தான் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் மார்க்கெட் கண்டினியூ அப்பில் போயிடுது, டவுனில் போய் சிபிஆருக்கு கீழே மார்க்கெட் க்ளோஸ் ஆகிடுச்சு. ஸோ நம்ம வெயிட் பண்ணுவோம், எப்போ சிபிஆருக்கு மேலே க்ளோஸ் ஆகுதோ அப்போ நம்ம மறுபடியும் ரீஎன்ட்ரு ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர் ட்ரெண்டோ ஸ்டில் க்ரீன்லேயே கண்டினியூ ஆகிட்டுருக்கு. மார்க்கெட் இங்கே சிபிஆருக்கு மேலே க்ளோஸ் ஆகிருக்கு. மறுபடியும் இங்கே என்ட்ரி எடுக்கிறோம். இங்கே வந்து பார்த்தா இந்த ரிஸ்க் எடுக்கிறோம். 4.7% ரிஸ்க் இருக்குது. ஸோ டார்கெட் வந்து 1 weekல நமக்கு ஹிட் ஆகிடுது, 10% 9.4%. ஸோ இத்தனை என்ட்ரி நம்ம பார்த்துட்டு வந்தோம். இது வந்து ஸ்டாப் லாஸ் ஹிட்டான ஒரு என்ட்ரி இங்கே பாருங்கள். ஸோ அதேமாரியே மார்க்கெட் வந்து சிபிஆருக்கு கீழே க்ளோஸ் ஆகிருக்கு. நெக்ஸ்ட்டு சிபிஆருக்கு மேலே க்ளோஸ் ஆகி வந்த உடனே சூப்பர் ட்ரெண்ட் க்ரீனில் இருக்கிறதுனால நம்ம இந்த இடத்துல என்ட்ரி எடுப்போம். ஒரு 2 weeksக்கு அப்புறம் மார்க்கெட் வந்து இந்த இடத்துலேயே பாருங்கள், ப்ரீவியஸ் வீக் சிபிஆருக்கு கீழே மார்க்கெட் இங்கேயே க்ளோஸ் ஆகிடுச்சு. ஸோ இந்த வீக்கில் வந்து கீழே க்ளோஸ் ஆகிருக்கு, அது நமக்கு ப்ராப்ளம் இல்லை. நெக்ஸ்ட் வீக் வந்து ப்ரீவியஸ் வீக்கோட மார்க்கெட் கீழே வந்துடுச்சு. ஸோ இதுக்கு கீழே க்ளோஸ் ஆனவுடனே நம்ம எக்ஸிட் ஆகிடும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் என்ட்ரி ஒன்று பாருங்கள். அடுத்தது சூப்பர் ட்ரெண்ட் வந்து இங்கே க்ரீன் சிக்னல் கொடுத்துருக்கு. சிபிஆருக்கு மேலே மார்க்கெட் இங்கே இடத்துல க்ளோஸ் ஆகிருக்கு. டார்கெட் 2-3 days ஹிட் ஆகிருக்கு. நெக்ஸ்ட் என்ட்ரி அதேமாரி வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இந்த இடத்துல சான்ஸ் கிடைக்குது. மார்க்கெட் இங்கே இங்கேன்னு டவுன் ஆகிருக்கு, இங்கேன்னு அப் ஆகிருக்கு. ஓகே, நம்ம இந்த இடத்துல என்ட்ரி எடுக்கிறோம். டார்கெட் ஹிட் ஆகிருக்கு. ஸோ அடுத்தது நல்ல ஃபாலில் இருக்குது. இந்த இடத்துல மார்க்கெட் இங்கேன்னு இங்கே டவுன் ஆகிட்டு இந்த இடத்துல ரைஸ் ஆகிருக்கு. தெரியுதா, இந்த 2 dots இருக்கு பாருங்கள். இங்கேன்னு இங்கே டவுன் ஆகிருக்கு, இங்கே ரைஸ் ஆகிருக்கு. ஓகே, அப்போ இந்த இடத்துல என்ட்ரி எடுக்கிறோம், டார்கெட் கொடுக்குறோம். சம் இது வந்து ஆல்மோஸ்ட் மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் அவங்க 4 months ஆச்சு நம்மளோட டார்கெட் ஹிட் பண்ணுறதுக்கு. மோஸ்ட் க்ளோஸில் நம்ம நேராக போயிட்டுலாம் திரும்ப வந்திருக்கு. 4 months கழிச்சு டார்கெட் ஹிட் ஆகிருக்கு. ஸோ நம்மளோட ரூல்ஸ் வந்து 1:2, 5% ரிஸ்க் எடுக்கிறோம்னா 10% ப்ராஃபிட் நமக்கு வேணும். இதுதான் நம்மளோட ரூல்ஸ். ஸோ இது ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி. இது பண்ணால் பெருசாக லாஸ் வராது. ஒரு 10 trades நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா 1 or 2 trades வந்து நமக்கு லாஸ் புக் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் நமக்கு வந்து நல்ல ப்ராஃபிட் ரெகுலராக இதில் கிடைக்கும். ஓகே, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஆக்சிஸ் பேங்க்கில் இதை பேக் டெஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்ட்ராட்டஜி நீங்கள் மற்ற ஸ்டாக்கில் நீங்கள் சூஸ் பண்ணி பார்த்து உங்களுக்கு அது செட் ஆச்சு அப்படின்னும் போது நீங்கள் அதை நீங்கள் அப்ளை பண்ணலாம். டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க. ஓகே, வேறு ஒரு ஸ்ட்ராட்டஜியில் மீட் பண்ணுறேன். தேங்க்யூ, பாய்.